ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, பாண்டியில் ஒரு வீட்டு ஏசியில் ஸ்னேக் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கேட்கலாம் எப்படி ஸ்னேக் வந்து ஒரு ஏசியில் இருக்கும்னு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏசி ஃபிக்ஸ் பண்ணும் போது வாலில் ஹோல் போட்டுருவாங்க. ஏன்னா ஏசிக்கும் அவுட்டோருக்கும் கனெக்ஷன் கொடுப்பாங்க, பைப் கனெக்ஷன். அதுக்கு வந்து ஹோல் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த ஹோலை வந்து சில பேர் கவர் பண்ணியிருப்பாங்க, சில பேர் கவர் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. இவங்களும் அந்த மாதிரி தான் கவர் பண்ணாமல் இருந்திருக்காங்க. அது வழியாக வந்து ஸ்னேக் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஏசி இருந்ததுன்னா இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் பண்ண முடியலன்னா ஒரு ஏசி மெக்கானிக்கை கூப்பிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒயிட் சிமெண்ட்டை வச்சு நீங்கள் கவர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விஆர் டெக் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.